हेलो फ्रेंड्स वेलकम टू माय चैनल इनकी वीडियो प्रॉपर्टीज ऑफ ट्रायंगल्स पत्ती पाकलां वांगा फर्स्ट प्रॉपर्टी पाकलां द सम ऑफ थ्री एंगल्स ऑफ ए ट्रायंगल ईक्वल्स टू 180 डिग्री और ट्रायंगलोड मून एंगल नहीं आड पड़ी सम आड पड़ी उवलो कटी सो पारेंगे फर्स्ट एग्जांपल और ट्रायंगलोड मून एंगल कोडुत्तु इरुकांग 60 डिग्री 60 डिग्री 60 डिग्री इत मूणुत्तैयुम आड पण्णीना उंगलुक्कु एव्वलवु कडैक्कुम पाथींगना 180 डिग्री 60 + 60 + 60 which is equal to 180 डिग्री सो मूणुमे 60 इत पाथींगना ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள் இந்த ட்ரையாங்கிள் நாம என்ன சொல்லலாம் ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள் वांगा नेक्स्ट पाकला नेक्स्ट एग्जांपल पारेंगा ओन्नु वंदु राइट एंगल 90 डिग्री इरुक्कु नेक्स्ट रेंडु एंगल पाथींगना 45 45 इप्पो 90 डिग्री प्लस 45 डिग्री प्लस 45 डिग्री मूणुत्तैयुम ऐड पण्णीना उंगलुक्कु 180 डिग्री वरुम सो सम ऑफ थ्री एंगल्स ईक्वल टू थ्री एंगल्स ऑफ ए ट्रायंगल ईक्वल्स टू 180 डिग्री और ट्रायंगलोड मून एंगल ऐड पड़ी 180 डिग्री कई इन वो 45 45 अब वरण अवश्य 90 90 नहीं 30 60 अब वरला इत मूणुमें आड पड़ा 180 डिग्री दाँ वो आना और आंगल मूण आंगल आड पड़ी और ट्रायंगल मूण आंगल्स आड पड़ी 180 डिग्री वरण वांगा नेक्स्ट पारेंगा नेक्स्ट एग्जांपल सो इंगे पातिंगना मूनु आंगल कुडुत्तिरुक्कांगा 120 25 35 इदु मूनुत्तैयुम नींगा ऐड पण्णुंगा 120 डिग्री प्लस 35 डिग्री प्लस 25 डिग्री इदु मूनु आंगलुम ऐड पण्णालुम उंगलुक्कु एव्वलवु कडैक्कुम पातिंगना 180 डिग्री सो द सम ऑफ थ्री आंगल्स ऑफ ए ट्रायंगल ஈக்குவல்ஸ் டு 180 डिग्री इदुदान प्रॉपर्टी नंबर 1 वांगा ओरु एग्जांपल सम पाक्कलाम इनि राइट आंगल ट्रायंगल If one angle is 50 degree, ஒரு right angle triangle ஒரே ஒரு angle 50 degree கொடுத்துருக்காங்க நம்ம third angle கண்டுபிடிக்கணும் So இங்கே பார்த்தீங்கன்னா இது right angle triangle So இது நம்மளுக்கு தெரியும் ஒரு right angle triangleனா இது 90 degree So நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இந்த third angle எப்படி இந்த third angle கண்டுபிடிக்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா இது மூணுமே சேர்த்தீங்கன்னா ஒரு sum of three angles of triangles equal to 180 degree நம்மளுக்கு தெரியும் अब इत मूणुमें सेतना 180 डिग्री आंगल 1 + आंगल 2 + आंगल 3 पाती 180 डिग्री इं रे आंगल को सो आंगल 1 आंगल 2 नंबर सो आंगल 1 + आंगल 2 + आंगल 3 ईक्वल टू 180 डिग्री नम्बर ऐसा सम ऑफ थ्री आंगल्स ऑफ ए ट्रायंगल्स ईक्वल टू 180 डिग्री आंगल 1 वो नम्बर 50 डिग्री एल आंगल 2 वो 90 डिग्री एको नम्बर आंगल 3 कैपिटो इं रेम आड पड़े रे आंगल आंगल आड पड़े 180 डिग्री मैनस्टे उर्ड आंगल कौ 90 + 50 90 + 50 पाती 140 डिग्री प्लस आंगल 3 ईक्वल टू 180 डिग्री आंगल 3 कैपिटा 180 - 140 सो 180 140 நீங்க மைனஸ் பண்ணீங்கனா எவ்வளவு கிடைக்கும் பாத்தீங்கன்னா 40 டிகிரி கிடைக்கும் (180 - 140) = 40 டிகிரி இப்போ நம்மளோட थर्ड एंगल பாத்தீங்கன்னா 40 டிகிரி தான் ஆன்சர் फॉर्मुला मट नहीं ना याचिको आंगल 1 + आंगल 2 + आंगल 3 ईक्वल टू 180 डिग्री इन और आंगल को राइट आंगल ट्रायंगल अब आंगल नम्बर राइट आंगल ट्रायंगल 90 डिग्री तेजो इत रेम आड पड़े 180 डिग्री नहीं सब्रैक्ट पड़िटीन आंसर कैरक्टा नहीं 90 + 50 आड पड़े अब 180 कूड़कूट नहीं सब्रैक्ट पड़ेल 90 + 50 = 140 सो 180 - 140 180 - 140 पाती 40 डिग्री
வாங்க நெக்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம் ப்ராப்பர்ட்டி நம்பர் 2 The sum of the length of any two sides of triangle is always greater than the length of the third sides. ஒரு ட்ரையாங்கிளோட டூ சைட்ஸ் ரெண்டு சைடோட லென்த்து எப்போவுமே கிரேட்டராக இருக்கும். தேர்ட் சைடோட லென்த்தை விட இரண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா சம் ஆஃப் த லென்த்துன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு சைடோட லென்த்தும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா தேர்ட் சைடோட லென்த்தை விட கிரேட்டராக இருக்கணும். அப்போ தான் அது வந்து ட்ரையாங்கிள் வந்து பாசிபிள் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா மூணு எக்ஸாம்பிள் ஏபிசி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு சைடையும் செகண்ட் சைடையும் ஆட் பண்ணிங்கன்னா கிரேட்டராக இருக்கும் தேர்ட் சைடை விட. அதே மாதிரி ஃபஸ்ட் சைடையும் செகண்ட் சைடையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா தேர்ட் சைடை விட கிரேட்டராக இருக்கும். இதுதான் செகண்ட் ப்ராப்பர்ட்டி. வாங்க எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இஸ் இட் பாசிபிள் டு ஹேவ் எ ட்ரையாங்கிள் ஊ சைட்ஸ் ஆர் 5 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர் அண்ட் 4 சென்டிமீட்டர்? ஒரு ட்ரையாங்கிளுக்கு இந்த சைட்ஸ் வச்சு பாசிபிளாக இருக்குமான்னு கேட்குறாங்க. அப்போது ரெண்டு சைடை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கிரேட்டராக இருக்கணும் தேர்ட் சைடை விட. அப்படி இருந்துச்சுன்னா அந்த ட்ரையாங்கிள் வந்து பாசிபிள் அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து 5ஐயும் 6ஐயும் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு சைட் செகண்ட் சைட் ரெண்டும் ஆட் பண்ணிங்கன்னா 11 வரும். அப்போ கிரேட்டர் தென் 4 சென்டிமீட்டர், தேர்ட் சைடோட கிரேட்டராக தான் இருக்குது. எது தேர்ட் சைடோட ஃபஸ்ட் சைடையும் செகண்ட் சைடையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கிரேட்டராக இருக்குது. அப்போது பாசிபிள் தான், ஏ பாசிபிள். பி பாருங்கள், 6 + 4. இதே நான் வந்து 6ஐயும் 4ஐயும் இந்த ரெண்டு சைடையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இந்த தேர்ட் சைடோட ரெண்டு சைடும் ஆட் பண்ணுற ரிசல்ட் கிரேட்டராக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்பவும் கிரேட்டர் தான். 6 + 4 வந்து 10, 10 வந்து கிரேட்டர் தான் 5 சென்டிமீட்டர் விட. நெக்ஸ்ட்டு இந்த பாசிபிள் வேஸ்லையும் நீங்கள் பார்க்கணும். 5, 4 எடுத்துக்கோங்க, ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் சைடாக 5ஐயும் 4ஐயும் எடுத்துக்கோங்க. 5ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 9 சென்டிமீட்டர் வரும், தேர்ட் சைடை விட கிரேட்டரானு பாருங்கள். அப்போ 9 சென்டிமீட்டர் கிரேட்டர் தான் தேர்ட் சைட் 6 சென்டிமீட்டரை விட. அப்போ இதுவும் பாசிபிள். ஆல் பாசிபிள் வேஸ்லையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ என் சே ட்ரையாங்கிள் வித் தீ சைட்ஸ் இஸ் பாசிபிள். வாங்க ஒரு நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இஸ் த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் எ ட்ரையாங்கிள் பாசிபிள் இன் விச் த லென்த் ஆஃப் சைட்ஸ் ஆஃப் ட்ரையாங்கிள் 5 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர் அண்ட் 9 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு சைடும் எடுத்துக்கலாம், 5ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணுங்கள். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா கிரேட்டராக இருக்கணும். ரெண்டு சைடை நீங்கள் ஆட் பண்ணுறப்போ தேர்ட் சைடை விட கிரேட்டராக இருக்கும் இருக்கணும். அப்போ தான் அந்த ட்ரையாங்கிள் வந்து பாசிபிள்னு சொல்ல முடியும். அப்போ 5 + 4 போட்டிங்கன்னா 9 வந்துடும். ஃபஸ்ட்டு சைடை வந்து நீங்கள் ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டும் செகண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 9 சென்டிமீட்டர் வந்துடும். அப்போ பார்த்திங்கன்னா தேர்ட் சைடும் 9 சென்டிமீட்டர் ஈக்குவலாக இருக்குது. தேர்ட் சைடை விட கிரேட்டராக இருக்கணும் ரெண்டுத்தையும் ஆட் பண்ண, அப்போ தான் ஒரு ட்ரையாங்கிள் பாசிபிள். இது வந்து ஈக்குவலாக இருக்குது. அப்போ வந்து ஹென்ஸ் நோ ட்ரையாங்கிள் இஸ் பாசிபிள், இஸ் பாசிபிள் வித் சைட் 5 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர், 9 சென்டிமீட்டர். ஒரு இதில் நம்மளுக்கு பாசிபிள் இல்லைனா கூட அது வந்து நோ பாசிபிள் தான், இந்த ட்ரையாங்கிள் வந்து பாசிபிள் கிடையாதுன்னு சொல்லிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.